மீடியல் அண்ட் லேட்ரல் மெனிஸ்கஸ் அப்படின்னா உள்பக்கம் இருக்கிற கார்டிலேஜ், வெளிப்பக்கம் இருக்கிற கார்டிலேஜ். இதை உள்பக்கம் இருக்கிறதா டேமேஜ் ஆகிறதுக்கு அதிக வாய்ப்பு. அது இந்த மெக்கானிக்ஸ்னால, நம்ம உடம்போட கன்ஃபிகரேஷன்னால இந்த மீடியல் உள்பக்கம் இருக்கிற டேமேஜ் சான்சஸ் வந்துடும். காமனாக பார்த்தீங்கன்னா எனக்கு வர பேஷண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா எல்லாம் கபடி தான். கபடி குரூப் பெரிய இன்ஜுரின்னு சொல்ல வரும், ட்விஸ்டிங் வரும், ரொட்டேஷன் இன்ஜுரி வரும், அப்படியே முழங்கால் மட்டும் திரும்பி இருக்கு. அந்த டைமில் வந்து சரக்குன்னு வர அந்த ஜவ்வு பிரிஞ்சிடும், கடுமையான வழியாக இருக்கும்.